ஹாய் வெல்கம் டு என்ஜி குயின்ஸ் பேக்கரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான கிட்ஸுக்கெல்லாம் ஃபேவரட்டான ஷின்சான் கேக் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு ஜல்லடை வச்சுட்டு 1.5 கப் மைதா, 1.5 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ எக்லெஸ் கேக் தான் செய்ய போகிறோன்றதுனால ஒரு க்ளீனான பவுலில் 1 கப் கர்டு, 1 கப் பவுடர் பண்ண சுகர் சேர்த்து விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பீட்டர்லாம் எதுவும் தேவை கிடையாது. இது கூடவே 2 ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வாசனை இல்லாத ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு சன்ஃப்ளவர் ஆயில் 1/2 கப் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே ஜலிச்சு வச்சுருக்க மாவும் சேர்த்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இது வந்து 3 பேட்சாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், மொத்தமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஃபைனலாக பேட்டர் வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா ஸ்பேட்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டின்னில் ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு பட்டர் பேப்பர் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை டின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேட்சுலா வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஸ்டிக்கை வச்சு ஈவன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை 180 டிகிரி செல்சியஸ்க்கு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் 45 டிகிரி செல்சியஸ்க்கு கேக்கை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கேக் வந்துட்டு இப்போ சூப்பராக பேக் ஆகி வந்திருந்தது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் டே தான் டெக்கரேஷன் பண்ண போகிறோன்றதுனால அதில் இருக்க பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கிளிங் ரேப் பண்ணி கேக்கை எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கேக்கை 2 லேயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வெட் பண்ணுறதுக்காக சுகர் சிரப்பில் 1 டேபிள் ஸ்பூன் ஸ்ட்ராபெரி க்ரஷ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீமும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கேக் போர்டு வச்சு அதில் லைட்டாக க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு லேயரை வச்சுட்டு அது ஃபுல்லாகவே சுகர் சிரப்பில் வெட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க விப்பிங் க்ரீமை ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டு ஃபுல்லாகவே க்ரம் கோட் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஃபுல்லாகவே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும் க்ரீமு. நெக்ஸ்ட்டு 1.5 ஸ்பூன் ஸ்ட்ராபெரி க்ரஷ் மேலே போட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்த லேயரை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் சுகர் சிரப்பில் ஃபுல்லாக வெட் பண்ணிவிட்டு மேலே க்ரம் கோட் கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் 1/2 hour செட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஷின்சான் தீமில் செய்ய போகிறோன்றதுனால அதுக்கு தேவையான கலர்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீமை 3 பவுலில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான ஃபுட் கலர்ஸ் ஆட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து கேக்கை ஃபுல்லாக ஐசிங் பண்ணி எடுத்துகிட்டு மேலே ஒரு ஸ்டிக்கை வச்சு ஷின்சானை வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டிக்கில் வரைஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ட்ரா பண்ணும்போது நம்மளுக்கு ஷேப்ஸ் ஃபினிஷிங் எல்லாமே கரெக்டாக வரும். ஸோ இப்போ இதுக்கு மேலே அந்த கலர்ஸ் நம்ம வந்து 3 கலர்ஸ் ஆட் பண்ணியிருந்தோம். பிளாக்கு, ரெட்டு, எல்லோ இது எல்லாமே ஃபுல்லாக கொடுத்துட்டு ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் சூப்பராக ஷின்சான் ரெடி ஆகிட்டாரு. இப்போ அவுட்லைன் டெக்கரேஷனுக்காக நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு விப்பிங் க்ரீமில் ஃப்ளவர் நாசல் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்து எடுத்துக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் இருக்க கலர் க்ரீம்லாம் இருக்குல்ல அதில் நேம் எழுதிட்டு டபுள் கலரை ஆட் பண்ணி நடுவில் ஃப்ளவர் டிசைன் வச்சு எடுத்துக்கிட்டோம். கேக் டிசைன் சூப்பராக வந்திருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷின்சோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வந்து பின்னாடி ஸ்டிக் பண்ணி விட்டுட்டோம். ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.